हेलो स्टूडेंट्स वेलकम टू ब्राइट अकेडमी चैनल ना उंगल प्रकाश इनकी वीडियो नम्बर पाकपो अब पाती पैकिंग एफिशिएंसी आलरे नम्बर रे पैकिंग एफिशिएंसी पाता तरन एलिए गनसद्रम मुगप मैय गनसद्रम सिंपल क्यूबिक अंड बॉडी सेंटर क्यूबिक नम्बर पाता वीडियो नम्बर पाकपो अब मुगप मैय गनसद्रम फेस सेंटर क्यूबिक पैकिंग एफिशिएंसी अट्ठे फेस सेंटर क्यूबिक अब एपी अभी ना काटे जस्ट अ मिनट सो पाती अब सो इपी अरेजाचे अब सिंपल क्यूबिक नम्बर एलिए गनसद्रम नटे फॉर एक्सापल पाती अब इत रेड कलर इप्ली अरेजाइको इप्ली बाडी सेन्टर सो इं पाकपो अब फेस सेन्टर फेस अब फेसलिए पक पक अंदर फेसलियों आटम्स वो अणुको अभी नाम इकपो सरिया वो सेट पड़े काटर उणु इतनी अब आईस इत ब्लू कलर अब फेस मुगप अब मुख्य और आटम पारें इन पकल कीमारी पिनाड़े उदा मुगप मैं इत मु मैं एपी अरेजाइको तरन अभी पड़पो नम वीडियो पाकपर सो इवें एपी अमजीर सो नम बीसी पाती अब पड़े नजी और वैल्यू कैपिड़ो पड़े पर पाती अब इतना उन्ना अदावद पाती कलंटरच और निम्षर जस्ट अ मिनट इतना सरी पड़े राइट ओके पाती अब इत इी एबिसी सरिया एबिसी पाती अब इं एबिसी सैड वे ना इत और पक अ नम्बर इप्ली इतना इत को बी इत सी सरिया इन இந்த ஒரு நேர் கோடு நடுவுல இருக்காது இது ஒரு ஆரம் அதாவது நம்ம கனச எளிய கனச சிம்பிள் கியூபிக்னா என்னது இந்த பாதி மட்டும் தான வரும் கீழ இருக்கதுல இந்த கால் பங்கு வரும் ஒவ்வொண்ணிலயும் கால் கால் பங்கு வரும் நடுவுல இப்ப இது ஃபுல்லா இருக்கு இங்க ஒரு கால் பங்கு சோ அப்ப பாத்தீங்க அப்படினா இங்க ஒரு கால் இங்க ஒரு கால் இது ஃபுல்லா அப்ப இது ஒரு ரேடியஸ் இது ஒரு ரேடியஸ் இது ஒரு 2r இப்போ எனக்கு நான் எதுக்கு ரேடியஸ் கண்டுபிடிக்கணும் நீங்க கண்டிப்பா இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோஸ் பார்த்திருப்பீங்க அதாவது பொதிவு திறனோட ஃபார்முலா என்ன அப்படினு பாத்தீங்கனா टोटल वॉल्यूम नंबर ऑफ स्पीयर्स इन ए यूनिट और अलग कूटकूर मत कोल कन अलग मोतमकू कन अलग डिवाइडेड बाय यूनिट वॉल्यूम कन अलग कूटी कन अलग अब फॉर्मुला इन अब स्पीयरो फॉर्मुला स्पीयरो फॉर्मुला फोर बाय थ्री पाई आर क्यूब इन रेडियसो वैल्यू ए मटा रेडियस कैंडपिड़ ना पड़े एसी वैल्यू कैंडपिड़े एसी वैल्यू वन आर टू आर थ्री आर फोर आर टोटल फोर आर अब ओवरऑल डायगोनल वैल्यू ओवरऑल नाती वैल्यू ना कैपिटे फोर डिवाइड पड़ेप आरो वैल्यू को ना पड़े अद ट्रायंगल एबीसी मुकोण एबीसी एबीसी अभी मुकोण ना ये मुकोण एसी स्क्वायर पिथागोरस थ्योरम पिथागोरस थ्योरम एसी स्क्वायर इज इक्वल टू एबी स्क्वायर प्लस बीसी स्क्वायर सो ए बी बदला ए स्क्वायर स्क्वायर कटा रूट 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 वे स्क्वायर स्क्वायर कैनसल आ रूट टू को मैं रूटो रूट टू ए वॉल्यूम ऑफ स्पीयर कोल तीन कन अलग फोर बाय थ्री पाई आर क्यूब एसियो वैल्यू आर वैल्यू देव सो पड़े ना पाक एसी ईक्वल टू फोर आर कुछ एसी ईक्वल टू फोर आर एसी रूट टू ए वे अब ना पड़े फोर आर इज ईक्वल रूट टू ए आर ईक्वल टू रूट टू ए नाल कीले वंदुच्चु अब आर मैं कैपिटे आर मैं ना ये पड़े रूट टू ए बाय फोर द होल क्यूब करेक्टा ईक्वल टू फोर बाय थ्री पाई रूट टू क्यूब रूट टू रूट टू रूट टू ए क्यूब फोर को मूँ फोर पटाच इतर फोर अडिया रूट टू इंटू रूट टू टू अब टू बाई टू और टू फोर सार एट थ्री एट सार ट्वेंटी फोर मीदा इंटे सरिया रईट इतना वरें कन अलग नमक इतना मुगप मैय गनसद्रे मत नाल अणुक
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸில் இருக்கிறது, அதாவது முகப்பில் இருக்கக்கூடிய பாதி பாதி பாதி, அதுக்கப்புறம் கார்னரில் இருக்கக்கூடிய. நீங்கள் இது நான் சொல்கிறது புரியலை அப்படின்னா, இங்கே ஏன் ஃபோர் போட்டேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு வீடியோ தள்ளி பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் அப்படின்னு இருக்கு. ரெண்டு வீடியோ முன்னாடி போய் பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் என்ன, யூனிட்ஸ் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ ஃபோர் இன்ட்டு ரூட் டூ ஏ கியூ பை ஃபோர் 24 இருக்குது. அப்போ 4 × 24 கேன்சல் ஆச்சு அப்படின்னா 6. ஸோ இந்த வேல்யூ மேலே போட்டு கீழே இது வந்து ஒரு கனசதுரம் கியூபு, ஸோ அதோட வேல்யூ. ஸோ ஏ க்யூப் போட்டு ரூட் டூ பை பை 6 × 100 இருப்போது. ஸோ ஓவராலாக 74. இங்கே பார்த்திங்க அப்படின்னா சிம்பிள் கியூபிக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 52.38, பாடி சென்டர் 68, ஃபேஸ் சென்டர் கியூபிக் 74. மொத்தமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் சென்டரில் தான் அதிகமான இடைவெளி இல்லாமல். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த எஃப்சிசி அமைப்பில் வைக்கிறப்ப தான், எஃப்சிசி மெத்தடில் ஃபேஸ் சென்டர் கியூபிக் லேட்டர்ஸில் வைக்கிறப்ப தான் என்ன அப்படின்னா நம்மளுக்கு நிறைய கேப் இல்லாமல் நிறைய எஃபிஷியன்சி கிடைக்குது, எஃபிஷியன்சி அதிகமாக இருக்குது. இவங்க இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டில் அரேஞ்ச் ஆகிறப்ப தான் ஒட்டி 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 அரேஞ்ச் ஆகிறாங்க, அதனால் நிறைய பேரை நம்ம இதில் பேக் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா 75% கிட்ட பேக்கிங் எஃபிஷியன்சி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ திஸ் இஸ் த பெஸ்ட் வே ஆஃப் பேக்கிங். இந்த மாதிரி தான் என்ன அப்படின்னா நிறைய கிறிஸ்டல்ஸ் இருக்க போது, நம்மளோட கிறிஸ்டல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு அந்த மாதிரி இருக்கிறதுலாம் எஃப்சிசி பேக்கிங்கில் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப க்ளோஸ்லி பேக்கடாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரேடியஸ் ரேஷியோ, அதுக்கப்புறம் டிஃபெக்ட்ஸு, குறைபாடுகள், இதெல்லாமே நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கண்டென்ட்டு படிக்கிறது அது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ கூடிய சீக்கிரத்தில் என்ன அப்படின்னா இதுக்கு அடுத்து வந்து A to Z சீரீஸ் நம்ம பார்த்துருக்கோம், A to Z கொஷின், அதுவும் இந்த லெசனுக்கு அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ பி ரெடி ஃபார் தட். தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ்.